வணக்கம், காஞ்சிகரசன் பேசுகிறேன். சும்மா ஒரு விஷயம் பேசலாங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, இப்போ ஃபீவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸான்னு ஒரு ஃபீவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து தொடர்ந்து எனக்கு வந்து ஒரு 20 நாள் முந்தைய இதனுடைய அறிகுறிலாம் தெரிஞ்சதுங்க. ஒன்றுமே கிடையாது, ஃபீவர்லாம் கிடையாதுங்க. அது கை கால் வலி கூட எனக்கு வரல. ஆனால் என் வீட்டு மேடத்துக்கு கை கால் வலி இருந்தது, லைட்டாக இருந்தது. அவங்களுக்கு ஃபீவராங்க. இந்த இருமல் மட்டும் வந்துச்சுன்னா தொடர்ந்து அந்த இருமல் வந்துகிட்டே இருக்குங்க. பேச முடியாத அளவு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சுடு தண்ணி குடித்தா நல்லாயிருக்கும், கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் அந்த இருமல் கண்டினியூ ஆகிடும். இதே அப்புறம் நான் போய்ட்டு மெடிக்கல் ஷாப்பில் நான் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாம் வாங்கினேன். இருந்தாலும் அது சரிப்பட்டு வராது. அது மாதிரி என் மனசில் பட்டுது. சரி, ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு கேட்டதுக்கு ஒரு சிறப்பு ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணார் அப்படின்னு. அதில் தான் சரியாக போச்சு. அதனால் நம்மளே வந்து சொந்தமாக போய் மெடிக்கல் ஷாப்பில் மருந்து எடுக்காதீங்க. ஒரு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட, நல்ல டாக்டர்கிட்ட போயிட்டு இது என்ன ஆகுதோ அப்படின்னு பாருங்கள். ஏன்னா காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு டாக்டர் பார்க்கணும் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அது மார்னிங்கே போய் எழுதணும், டோக்கன் எழுதணும். ஒவ்வொரு டாக்டரும் எப்படியும் ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுக்கிறாங்க. 50 பேர் மேலே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சில டிமாண்ட் டாக்டர்ஸ்லாம் இங்கே இருக்காங்க. ரொம்ப கஷ்டம். மெடிக்கல் ஷாப்பில் போனாலும் வாங்கிறதுக்கு இதாக இருக்குது. அது மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றபடி ஒன்றும் பயம் கிடையாது. பட் இருமல் வந்துச்சுன்னா ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தான் இந்த ப்ளூ தண்ணி, அந்த மஞ்சள் தண்ணி போட்டு குடிக்கிறது, மஞ்சள் சுடு தண்ணி பாலில் போடுறது. நான் இஞ்சியை கூட அப்படியே கடிச்சே சாப்பிட்டேங்க. ஏன்னா அது கரகரப்பு அடங்கட்டும் அப்படின்னு. அது மாதிரிலாம் ஆச்சு. அதெல்லாம் அந்த வீடியோ பார்த்தா தெரியாமல் தொண்டை அப்படியே கரகரன்னு ஆகிட்டு இப்போ அதெல்லாம் போயிடுச்சுங்க. இருந்தாலும் இப்போ தான் அங்கங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்றான். மாஸ்க்கு போட சொல்லியிருக்காங்க. பட் ஜனங்க நம்ம கவர்மெண்ட் சொன்னால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போடுறதில்ல, யாருமே போட மாட்டாங்க. எங்கள் ஏரியாவில் நானே எங்கள் வீட்டில் போடுறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே கிடையாது. எங்களை என்னமோ அவங்க வினோதமாக பார்க்குறாங்க, ஏதோ செவ்வாய் கிரக மக்கள் மாதிரி. சரின்னு. அப்புறம் இன்னொன்று பாருங்கள், இந்த 10 ரூபா காயின் எங்கேயுமே செல்ல மாட்டேதுங்க. 10 ரூபா காயின் செல்லும், ரிசர்வ் பேங்க் அதிகார இதுன்றான். சும்மா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எங்கேயும் வாங்க மாட்டுறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் காஞ்சிபுரம் வந்துட்டிங்கன்னா அந்த டாய்லெட் போகிறாங்க பாருங்கள், பாத்ரூம், அந்த யூஸ் பைசா கொடுத்துட்டு போகிறது அப்படின்னு. அங்கே போய் கொடுத்தா சரிங்க வாங்க வச்சுக்கோங்க, நீங்கள் இல்லைனா கூட பரவாயில்ல வச்சுக்கோங்க, இதெல்லாம் வாங்க மாட்டோம்தான். சும்மா பேருக்கு. அது வந்து நம்ம ஜனங்களாக பார்த்து அதை வந்து டிலீட் பண்ணிட்டாங்க. அந்த 10 ரூபா காயின் வாங்கவே கூடாதுன்னு. அதே மாதிரி கவர்மெண்ட் சொல்லாத 2 காயின், 25 காசுன்னு ஒன்று இருந்தது, 50 காசுன்னு ஒன்று இருந்தது. அது இன்னும் உயிர் இருக்கா இல்லையா தெரில. ஆனால் நிறைய காயின் இருக்குது. அது எங்கன்னா நம்ம வந்து தர்மம் பண்ணால் கூட ஓடி வந்து நம்மகிட்டே கொடுத்துட்டு நல்லா இதை எடுத்துன்னு போன்றோம். அது யார் பேன் பண்ணாங்கன்னு தெரில. முன்னெல்லாம் பில்லு போடும்போது 90 ரூபா 50 பைசா போட்டோன்னா 90 ரூபா மட்டும் எடுப்பான், 51 பைசானா 91 எடுப்பான். இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க. எவ்வளோ போட்டோன்னா அந்த 1 ரூபா தான். 50 பைசாலாம் போட்டாலும் சரி, 49 சரி, அந்த 1 ரூபா பிடிச்சிட்றாங்க. சும்மா இப்போ பேரில் தான் 500 ரூபாய்க்கு கம்மின்ட்டு 499ன்றான். அந்த 1 ரூபா தரதில்லைங்க, பெரும்பாலும் தரமாட்டாங்க. அது உண்மை. சில இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஒன்றும் கண்டுக்க முடியல. அப்புறம் இன்னொன்று, ஃபேஸ்புக்கில் என் ஃப்ரெண்டு பார்த்தேன், டிக்டாக்கில் மாட்டிக்கினார். ஏதோ பொம்மை வாங்க போகும்போது அவரை வந்து டிக்டாக் பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல மனுஷன், சுந்தரமூர்த்தின்னு பேர். அந்த ரொம்ப நேச்சுரலாக அவர் ஒன்றுமே தெரியாது. அதாவது ரொம்ப ஹெல்ப்பிங் மைண்ட். அதுதான் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு அவரை லைக் பண்ணிட்டேன். ஏய் நல்ல மனுஷன் ஏன்டா அப்படின்னு. அதாவது பொம்மை எடுக்கிறான், 450 ரூபா. பரவாயில்ல எடுத்துக்கோ. அவருக்கு என்னென்ன பயம், இது என்ன பண்ணுறதுன்ற போகிறான்னு கொஞ்சம் ஒதுங்கி போகிறான். அந்த வீடியோ பாருங்கள், இப்போ ஒதுங்கி போகிறாரு. அது மாதிரி அவர் சினி ஃபீல்டு ஆள் வேறு. ஒரு காலத்தில் எங்களுக்கு எக்மோரில் கரகாட்டக்காரன் 100ஆவது நாள் போகும்போது அந்த கவுண்டமணி செந்தில்லாம் எங்கள் ஆஃபீஸுக்கு வர வச்சவர் சுந்தரமூர்த்தி. இந்த யார் கண்ணன் ஒருத்தர் டைரக்டர் இருந்தார், அந்த டைரக்டனுடைய அசிஸ்டன்ட் இவர். அது மாதிரி நல்ல டைப்பு. அவர் ரொம்ப நாள் கழித்து ஃபேஸ்புக்கில் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாச்சு. ஏன்னா ரொம்ப நல்ல டைப். அவர் ரிட்டையர்மெண்ட் டைமில் கூட நம்ம போக முடியல. என்னை பார்த்தா நல்லா பேசுவார். அதான் பார்த்துட்டு அடப்பேன் நம்மளாச்சேன்ட்டு அவருக்கு நல்லா கொஞ்சம் இதெல்லாம் பண்ணேன். நல்ல நண்பர் அப்படி இப்படின்னு. அது மாதிரி சில பேர் பார்க்கணும் போல இருக்கிறதுக்கு பார்க்கணும், பார்த்து பேசணும் அப்படின்னு. வேற இல்லை, நீங்களாம் பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் விடாதீங்க. இப்போ மறுபடியும் இந்த ஃபீவர் வருது, அது வருதுன்ற, மாஸ்க்கு போடுன்றான். மறுபடியும் பாண்டிச்சேரியில் பாருங்கள், 1ஆந்தேலேருந்து நான் 16லேருந்து ஸ்கூலில் மூடிட்டுன்ட்டான் 4லேருந்து. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுது.
என்னத்துக்கு ஜனங்க கொஞ்சம்னா ரொம்ப ஆடுவாங்க. நம்ம ஜனங்க கோயில் போகனா கும்பலாக போய் விழுவாங்க. இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. சுடு தண்ணியை குடிங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். மாஸ்க் போடுங்க. ஓகே, இதுதான் பண்ண முடியும், வேறு என்ன. ஓகே, நீங்களும் ஜாலியாக செய்யுங்க. சும்மா எனக்கு எதை பேசணும் இன்றைக்கி. ஏன்னா இந்த ஃபீவரை பற்றி பேசணும், என் நண்பனை பற்றி பேசணும். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சது. அப்படி அப்புறம் இந்த காயின் ஒழிப்பு இதெல்லாம் என்னத்துக்கு பேசாமல் அந்த 10 ரூபா காயின் இல்லைன்னா கூட பரவாயில்ல. அது என்கிட்ட நிறைய இருக்குது. எப்படியும் ஒரு 20-30 வச்சுருப்பேன் போல். அது எப்போ போகும் தெரியாது. எங்கே கொடுத்தாலும் கூப்பிட்டு கொடுத்துட்றாங்க, இந்த வச்சுக்கோங்க நீங்கள். ஆனால் பேப்பரில் மட்டும் ரிசர்வ் பேங்க் அறிவிப்பு கடும் நடவடிக்கை ஒன்றும் நடவடிக்கை அதெல்லாம் சும்மா போயிடுச்சு. அதுதான் சரி, அவ்வளோதான் இன்றைக்கி மேட்ரு. நீங்களும் அதேமாதிரி ஜாலியாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே.